ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வேகமாக பறக்கும் பறவைகளின் பட்டியல். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மேலே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 11 அனாஓசனி சிட்டு, அதான் சிட்டுக்குருவிம்போமே அது. இதோட வேகம் பார்த்தீங்கன்னா 98.27 km/h. ஒரு மணி நேரத்துக்கு 98.27 km வேகத்தில் பறக்குது. அடுத்து 10 சாம்பல் தலை அல்பட்ரோஸ். இதோட வேகம்னு பார்த்தீங்கன்னா 127 km/h. ஒரு மணி நேரத்துக்கு 127 km வேகத்தில் பறக்கக்கூடியது சாம்பல் தலை அல்பட்ரோஸ். அடுத்து 9 கிர் வல்லூர். இதோட வேகம் பார்த்தீங்கன்னா 128 km/h. அதாவது 128 km வேகத்தில் ஒரு மணி நேரத்துக்கு பறக்கும் கீர் வல்லூர். அடுத்து 8 சிவப்பு மார்பு முக்குளிப்பான் வாத்து. அதாவது இது 129 km/h. ஒரு மணி நேரத்துக்கு 129 km வேகத்தில் பறக்கக்கூடிய ஒரு பறவை. அடுத்து 7 துண்டு இறக்கை வாத்து. இது 142 km/h. ஒரு மணி நேரத்துக்கு 142 km வேகத்தில் பறக்கக்கூடிய ஒரு பறவை. அடுத்து 6 இது எங்கே பார்த்தாலும் நம்ம பார்த்துருப்போம், கோயிலெலாம் பார்த்துருப்போம், மாடப்புறா. இதோட வேகம் பார்த்தீங்கன்னா 148.9 km/h. 148 km வேகத்தில் பறக்கக்கூடிய ஒரு பறவை புறா. 5 கப்பர் பறவை. இதோட வேகம்னு பார்த்தீங்கன்னா 153 km/h. ஒரு மணி நேரத்துக்கு 153 km வேகத்தில் பறக்கக்கூடிய ஒரு பறவை. அடுத்து 4 ஐரோவாசே ஹாப்பி வல்லூர். 160 km/h. ஒரு மணி நேரத்துக்கு 160 km வேகத்தில் பறக்கக்கூடிய ஒரு பறவை இது. அடுத்து 3 வெள்ளை தொண்டை ஊசிவால் உழவரான். இது 169 km/h. ஒரு மணி நேரத்துக்கு 169 km வேகத்தில் பறக்கக்கூடிய ஒரு பறவை இது. அடுத்து 2 பொன்னாங்கழுகு. இதோட வேகத்தை பாருங்கள், 240 320 km வேகம். ஒரு மணி நேரத்துக்கு 240 320 km வேகத்தில் பறக்கக்கூடியது இந்த பொன்னாங்கழுகு. இது 2வது. ஃபஸ்ட்டு நம்பர் 1ன்னு பார்த்தா பொறிவல்லூர். பொறிவல்லூர்ன்றது தான் நம்பர் 1. இது 389 km/h. ஒரு மணி நேரத்துக்கு 389 km வேகத்தில் பறக்கக்கூடிய பறவை தான் இது பொறிவல்லூர். இது இவ்வளோ வேகமாக பறக்குது பார்த்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதேமாரி உங்களுக்கு பறவை பற்றி ஏதாவது தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.